ஹாய், சாட்டர்டே லஞ்சுக்கு சிக்கன் பாக்கெட் செய்ய போகிறேன். ஈஸி தான், சிம்பிளாக செஞ்சிடலாம். ஆட்டாமா வீட் ஃப்ளார் வந்து 1 கப் எடுக்கிறேன். அதுக்கு நடுவில் சின்னதாக ஒரு குழி மாதிரி மேக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே 3 டீஸ்பூன் தயிர், உப்பு 1/2 டீஸ்பூன், சுகர் ஒரு 1/2 டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச், அதுக்கு பிறகு ஆயில் ஒரு டீஸ்பூன். இது இவ்வளோத்தையும் கையால் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு மாவெல்லாம் சேர்த்து ஒரு சொட்டு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நிறைய தண்ணி தேவையில்லை. அமர்த்தி குழைச்சிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மூடி வைங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா காணும். இஞ்சி உள்ளி குட்டியாக வெட்டிட்டு அதை தாளிச்சிட்டு வெங்காயம் ஒன்று சேர்க்குறேன். அதுக்கு பிறகு கேரட், பெல் பெப்பர், கோவா இவ்வளோத்தையும் நீட்டு வாக்கில் வெட்டிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி நிறைய அவியத்தவில்லை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணால் காணும். அதுக்குள்ளே உப்பு, மிளகுத்தூள், டொமேட்டோ கெச்சப்பா, ஆயிஸ்டர் சாஸா, சில்லி சாஸ் இது இவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக இறக்கி வைக்கிறேன். சிக்கன் போன்லெஸ் எடுத்து வச்சிடணும். அதை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே மிளகுத்தூளும் உப்பு மட்டும் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயில் லைட்டாக மீடியம் ஹீட்டில் வச்சு குக் பண்ணுறேன். மரக்கறிகளோட இந்த சிக்கனை பிறகு கடைசி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெங்காயத்தை வெட்டி மேலே தூவிட்டு இறக்கி வைக்கிறேன். இந்த பக்கம் வந்து ரெடி ஆகிட்டுது. அதை குட்டி உருண்டைகளாக உருட்டிட்டு வெறும் தோசைக்கல்லில் எண்ணெய் ஒன்றும் போட தேவையில்லை. அதில் நீங்கள் வந்து நல்லா ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு குக் பண்ணி 2 சைடும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு கடைசியாக இறக்கி வச்சுட்டு பட்டர் மேலே தடவுறேன். இதை மெல்லமாக நீங்கள் கட் பண்ணி விட்டால் பாக்கெட்ஸ் மாதிரி வரும். அதுக்குள்ளே அந்த வெஜிடபிள்ஸை வச்சுட்டு மேலே சீஸ் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் கெச்சப்போ சில்லி சாஸோ விட்டு கொடுக்கலாம். ஈஸியாக டக்குன்னு செஞ்சுட்டு